வாங்க சளி இரும்பலுக்கு வீட்டு வைத்தியம் பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்கிறேன். ஜீரகம், இஞ்சி, கல்லுப்பு, கட்டி பெருங்காயம், மிளகு. இதில் தூதுவளை, வேப்பிலை, குப்பைமேனி அதை எடுத்துன்னு வந்து வச்சுருக்கேன். இப்போது அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஜீரகம், இஞ்சி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வதக்கிக்கலாம். நல்லா வதங்கந்தும் இலையை எடுத்து அதில் போட்டுக்கலாம். அந்த இலையில் இருக்கிற பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்குங்க. அதை குடிக்க சொல்ல அப்போ தான் வாசனையாக இருக்கும். நல்லா வதங்கிச்சு பாருங்கள். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். ஆறுனதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துப்போம். இப்போ திப்பி இல்லாமல் நல்லா அரைச்சிட்டோம். இப்போ பெரிய பசங்களாக நான் 3 ஸ்பூன் கொடுக்குறேன். நீங்கள் சின்ன பசங்களாக இருந்தால் கொஞ்சமாக கொடுங்க. வெறும் வயிற்றில் கொடுங்க. அப்போ தான் சளி அதிகமாக இருந்துச்சுன்னா வாமிட் வந்துடும். சளி சூப்பராக கிளியர் ஆகிடும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோவை எல்லாம் விரும்பி பாருங்கள். எல்லோரும் சந்தோஷமாக இருங்க.